ஹாய் கைஸ், இன்றைக்கி நம்ம வந்து நம்ம தோட்டத்தில் உள்ள வெஜிடபிள்ஸ் என்னென்னு பார்க்க போகிறோம். இங்கே வந்து தோப்பில் வந்து என்னென்ன போட்டிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த லைன் ஃபுல்லாகவே வந்து மிளகாய் போட்டிருக்கோம். அதே மாதிரி அடுத்த லைன் ஃபுல்லாகவே வந்து கத்தரி போட்டிருக்கோம். இடையில வந்து ஃபாடர் ஃபுல்லாகவே நம்ம வந்து முள்ளங்கி தான் போட்டு விட்ருக்கோம். அதே மாதிரி கொஞ்சம் பார்டர் வந்து வெங்காயம், சின்ன வெங்காயம் போட்டு விட்ருக்கோம். பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து மிளகாய் செடியோட ஹைட்டு எந்த அளவுக்கு வந்து வளர்ந்துருக்கு அப்படின்னு பாருங்கள். இனி வந்து இது பூ விடுற சீசன் தான். இனி பூ விட்டு காய்க்க ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி கொஞ்சம் ஸ்பேஸில் வந்து நாங்கள் மக்காச்சோளம் போட்டு விட்ருக்கோம். ஸோ கொஞ்சம் வீடியோ தான் போட்டிருக்கேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். தேங்க்யூ.